ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்றைக்கி ஒரு சூப்பரான நான்வெஜ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சிக்கனை வச்சு ஒரு சுக்கா பண்ண போகிறோம், டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில். கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கேஸ் ஆன் பண்ணிட்டு ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் நல்லா ஹீட் ஆனதும் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் பட்டை சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு லவங்கம் அண்ட் சோம்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். நெக்ஸ்ட்டு இது நல்லா பொரிஞ்சதும் காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபிக்கு காஞ்ச மிளகாய் தான் நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு 2 பெரிய வெங்காயமாக கட் பண்ணி வச்சுருக்கேன் நீல வாக்கில், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கட்டும். இஞ்சி பூண்டு விழுது ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா கலந்து விடணும். இன்றைக்கி நான் 1/2 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். ஸோ அதை இப்போ நல்லா வாஷ் பண்ணி வச்சுட்டு அதை எடுத்து இப்போ இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம 1 by 1 மசாலாஸ் ஆட் பண்ண போகிறோம். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை இதுக்கு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். ஸோ கொஞ்சம் நிறையவே சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு ஒரு டைம் கலந்து விட்டுக்கோங்க. இப்போ 1 by 1 மசாலாஸ் ஆட் பண்ணிக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவு மிளகுத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவு கரம் மசாலா, 2 டேபிள் ஸ்பூன் அளவு ஜீரகத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு சோம்பு தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ண பிறகு நம்ம தனியாத்தூள் ஆட் பண்ண போகிறோம். இப்போ ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு தனியாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான். இப்போ நல்லா இந்த மசாலாஸ்லாம் சிக்கனில் கோட் ஆகிற வரையும் நம்ம கலந்து விட்டுட்டே இருக்கணும். ஒரு 3 to 4 மினிட்ஸ் மட்டும் நம்ம கிளறிட்டே இருந்தால் போதும். அவ்வளோதான், நம்மளோட எம்மியான சிக்கன் சுக்கா ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். லாஸ்ட்டாக சர்விங் அப்போது கொத்தமல்லி இலை மட்டும் தூவி இறக்கிட்டால் போதும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். கீப் சப்போர்ட்டிங் அண்ட் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.